மூச்சு குழாயில் வர்ற பிரச்சனைகள் குழந்தைங்களுக்கு ரொம்ப காமனாக வர்றது என்னன்னாக்கா லரிங்கோமலேசியா அப்படின்னு சொல்கிறது. அந்த லரிங்கோமலேசியாங்கிறது என்னென்னா மூச்சு குழாய் ஆரம்பிக்கிற இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக டெவலப் ஆகாமல் மைல்டாக இருக்கிறதுனால மூச்சு உள்ளே இழுக்கும்போது அதுவும் சேர்ந்து உள்ளே இழுக்கும். அதனால குறக்கணும் அப்படி சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். அது குழந்தை பிறந்த அன்னையிலேருந்து வராது, ஒரு வாரம் 10 நாளைக்கு அப்புறமா தான் ஜென்ரலாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வருதுன்னா அது லரிங்கோமலேசியாவாக இருக்கலாம். வெறும் சத்தம் மட்டும்தான் வருதுனாக்கா அதை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டியதில்லை. அதோட சேர்ந்து மற்ற பிரச்சனைகள் மூச்சு போயிட்டு வர்றது, ஸ்டாப் ஆகி வர்றது, அல்லது ப்ளூ கலரில் உதடு கை காலெல்லாம் மாறுறது, வெயிட் கெயினே ஆக மாட்டேங்கிறது, ஃபீட் பண்ணும்போது எவ்ரி டைம் ஃபீட் பண்ணும்போதும் பிரச்சனைகள் வர்றது, புறக்கி ஏறிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு வைத்தியம் பண்ணணும். அதாவது லரிங்கோமலேசியா அப்படின்னு சொன்னால் அதுக்காக ஒன்றுமே பண்ணாமல் விட்டுறணும் அப்படின்றது இல்லை. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அதாவது ரெட் ஃபிளாக் சைன்ஸ்னு சொல்கிறது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணணும். இது எதுவுமே இல்லை, வெறும் சத்தம் மட்டும்தான் வருது அப்படின்னாக்கா அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கலாம். 1 வருஷம் 1.5 வயசில் தானாகவே சரியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.